அண்ட் இப்போ வந்து நம்மகிட்ட ரீசெண்டாக நாய்ஸ்லேருந்து லான்ச் பண்ண Noisefit Evolve 3 ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோன்னா Amoled டிஸ்பிளேவும் இருக்குது, ப்ளூடூத் காலிங் சப்போர்ட், இந்த மாதிரி வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் பேக் பண்ணி ஒரு நல்ல காம்படிட்டிவான ப்ரைஸ் ப்ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வாட்சோட அன்பாக்சிங் வந்து நம்ம குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பிளாக் கலர் வேரியண்ட். இதுலேயே வந்து கிரே, ப்ளூ, ப்ரௌன், பிளாக் இந்த மாதிரி வந்து மல்டிபிள் கலர் வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து வாட்சோட டிசைனை பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 ஃபிசிக்கல் பட்டன், ரவுண்ட் டைல் நம்மளால் பார்க்க முடியுது. Noisefit Evolve 3 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காலிங் ஸ்மார்ட் வாட்ச். ஸோ மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பின்னாடி வந்து ஹைலைட் பண்ணி காட்டியிருக்காங்க. எம்ஆர்பி நம்ம பார்த்தோன்னா 6,999 போட்டிருக்காங்க. பட் இப்போது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து 3,500 செல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாக்ஸை குயிக்காக ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உள்ளே ஒரு குட்டி பெட்டி இருக்குது. ஸோ இந்த பெட்டியில் வந்து ஸ்டிக்கர்ஸு, வாரண்டி கார்டு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய யூசர் மேனுவல் இருக்குது. யூசர் மேனுவல் நீங்கள் கண்டிப்பாக படித்து பாருங்கள். உள்ளே வந்து ஸ்மார்ட் வாட்ச் இருக்குது. இந்த வாட்ச் வந்து நம்ம இப்போதைக்கு சைடில் வச்சிடலாம். மேக்னெட்டிக் சார்ஜிங் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம வாட்ச்க்கு வரலாம். வாட்சோட வெயிட் மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். 46 கிராம்ஸ் வெயிட் இருக்குது. பட் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. செம ஹெவியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. ஒரு ரவுண்ட் டைல் அப்படின்றதுனால ஒரு செம லுக்கு கொடுக்குது வாட்ச்க்கு. அண்ட் இந்த வாட்ச்க்கு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூடூத் காலிங் சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த பக்கம் வந்து மைக் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படியே வந்து வாட்சோட பேக் சைடு, ரைட் சைடு நம்ம வந்து ஸ்பீக்கர் வென்ட்டு கொடுத்துருக்கு. ஸோ பேக் சைடு பாட்டமில் வந்து சார்ஜிங் போட்டு, மேலே வந்து சென்சார்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து Evolve 3 அப்படின்ற மாதிரி மாடல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் வந்து கொஞ்சம் க்ளாஸியாக இருக்குது. ஸ்ட்ராப் குவாலிட்டி வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நல்ல ஃப்ளெக்சிபிளாக, சாஃப்டாகவும் இருக்குது. இதை நான் வியர் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வாட்சை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு வாட்சோட இன்டர்ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துலாம். ஸோ சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஹாப்டிக் ஃபீட்பேக் வந்து நாய்ஸ் அப்படின்ற வந்துருக்கு. இந்த வாட்சை நம்ம பேர் பண்ணோம் அப்படின்னா Noisefit அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நம்ம பேர் பண்ணோம். ஒன்ஸ் அந்த Noisefit ஆப் வந்து டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா வந்து வாட்சை நம்ம பேர் பண்ணிக்கலாம். இனிஷியலாக வந்து லாகின்லாம் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து வாட்சில் வந்து ரிக்வெஸ்ட் வருது, பேர் வித் திஸ் டிவைஸ் அப்படின்னு. இங்கே வந்து அக்செப்ட் கொடுத்துருங்க. அக்செப்ட் கொடுத்ததுக்கப்புறமா வந்து பேர்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். கெட் ஸ்டார்டட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ப்ரொஃபைல் வந்து இனிஷியலாக ஆப்பில் வந்து செட்டப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் லேட்டராக கூட செட்டப் பண்ணிக்கலாம், இல்லை இப்போயே கூட வந்து நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரொஃபைல் எல்லாத்தையும் வந்து கொடுத்ததுக்கப்புறமா செட்டிங் அப் டிவைஸ்னு வந்திருக்கு. நாய்ஸோட யூஐ நம்ம பார்த்தோன்னா செம யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஏன்னா எல்லா ஹோம் பேஜ்லேயும் வந்து நம்ம ஸ்டெப் கவுண்ட்டு, டிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த டேட்டா எல்லாத்தையுமே வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஷாப் ஆப்ஷனில் போய்ட்டு நாய்ஸோட மற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மை டிவைஸ்க்குள்ளே போனதுக்கப்புறமா வந்து 96% வந்து பேட்டரி லெவல் காட்டுது. இப்போது வாட்ச் ஃபேஸஸ் வந்து அன்லிமிட்டடாக இருக்குது. எக்கச்சக்கமாக வந்து நம்ம வாட்ச் ஃபேஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆப் வழியாக வந்து நிறைய வாட்ச் ஃபேஸஸ் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நோட்டிஃபிகேஷன் அலர்ட் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஏதாவது ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆப்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா வந்து மை ரிமைண்டர்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ரிமைண்டர் தேவை அப்படின்னா இங்கே வந்து ஆட் ரிமைண்டர் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கால் அலர்ட் இருக்குது. ப்ளூடூத் காலிங் உங்களுக்கு தேவைன்னா எனேபிள் பண்ணிக்கலாம். அண்ட் தென் வந்து கூகுள் ஃபிட்டோட வந்து இந்த டேட்டா வந்து நம்ம சிங்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அலாம் செட் பண்ணுறது, ஹெல்த் மானிட்டர் இருக்குது, வாட்டர் ரிமைண்டர், ஹைடில் அலர்ட், அதுக்கப்புறமா வந்து ஹேண்ட் வாஷு, ரேபிட் ஐ மூவ்மெண்ட், இது மாதிரி வந்து முக்கியமான ஃபீச்சர்ஸ் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. அதே மாதிரி வந்து வாட்டர் ரிமைண்டர் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னா அதையும் வந்து நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம். மற்ற ஐடியில் ரொம்ப நேரம் வந்து நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்ருக்கோம் அப்படின்னா இந்த ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹார்ட் ரேட் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் ஹார்ட் ரேட் டிடெக்ஷன் இருக்குது. ஹார்ட் ரேட் எனேபிள் பண்ணிட்டோன்னா எவ்ரி 5 மினிட்ஸ்க்கு வந்து ஹார்ட் ரேட் வந்து மெஷர் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி வந்து ஃபோனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் வந்து நம்ம சிங்க் பண்ணிக்கலாம். அண்ட் குயிக் ரிப்ளை பண்ணுறது, வெதர் செட்டிங்ஸு, வேர்ல்டு கிளாக்கு, ஸோ மற்ற இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸ்போர்ட் மோட் செலெக்ஷன் வந்து நம்ம இங்கே செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா வாட்சில் வந்து அந்த 10 மோடு காட்டும். ஸோ யூஐ ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால வந்து யாராவது புதுசாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சா கூட வந்து ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட் திங் வந்து ரொம்ப வெயிட்டாக வந்து ஃபீல் ஆகலை. அது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்குது. டிஸ்பிளே குவாலிட்டி வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த பிளாக் எல்லாமே வந்து செம பியூராக இருக்குது பாருங்கள். ப்ளஸ் வந்து லெஃப்ட் ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா விட்ஜெட்ஸ் எல்லாம் இதெல்லாமே வந்து இருக்குது. மேலே கீழே ஸ்வைப் பண்ணோன்னா நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். கீழே வந்து மேலே ஸ்வைப் பண்ணோன்னா நோட்டிஃபிகேஷன் பேனல் இருக்குது. இங்கேருந்து வந்து நம்ம பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது, நைட் மோட் எனேபிள் பண்ணுறது, ஸோ அந்த டிஎன்டி ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு தேவையான எனேபிள் பண்ணிக்கலாம். மற்ற அலாம் செட் பண்ணுறது, டார்ச் லைட்டு, ஸோ மற்ற ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பேனலில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரைட்டு ஸ்வைப் பண்ணால் அந்த மெனுக்குள்ளே போய்டுவோம். ஹார்ட் ரேட்டு, SpO2, ஸ்லீப் ட்ராக்கிங், ஸ்ட்ரெஸ் ட்ராக்கிங் சப்போர்ட் கூட இருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம் இங்கேருந்து. அதுக்கப்புறமா வந்து ரைட் சைடு அந்த ஃபிசிக்கல் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா
மெனுவுக்கு போயிடுவோம். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து வாட்சோட டச் ரெஸ்பான்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. வாட்சோட யூஐயும் வந்து ஓரளவுக்கு ரெஸ்பான்சிவாகவும் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. வாட்ச் செட்டிங்ஸ் போயிட்டோன்னா இங்கே வந்து மெனு வியூ வந்து நம்ம கிரிட் வேணுமா லிஸ்ட் வேணுமான்றது மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ரிஸ்ட் வந்து நம்ம மூவ் பண்ணால் வேக்கப் ஆகும் பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது பார்த்துக்கலாம். ஆட்டோ ஸ்போர்ட் டிரெக்ஷன் மோட் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து வாக்கிங் ரன்னிங் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மறந்துட்டால் கூட வந்து நம்ம பண்ணுற ஆக்டிவிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணோம். ஏஓடி கொடுத்துருக்காங்க. ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே நம்ம எனபிள் பண்ணோம் அப்படின்னா பேட்டரி கொஞ்சம் சீக்கிரமாக ட்ரைன் ஆகும். ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே வந்து எனபிள் ஆகிடுச்சு. இங்கே வந்து நம்மளுக்கு டேட் டைம் எவ்வளோ ஸ்டெப் நடந்திருக்கோ இதெல்லாத்தையும் வந்து நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். பட் என்னென்னா வாட்சோட பேட்டரி வந்து கொஞ்சம் அதிகமாக ட்ரைன் ஆகும். ஸோ ஏஓடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏஓடி ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற பிரைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த ஆப்ஷன் எல்லாமே வந்து பேசிக்காக நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாமே வந்து செட்டிங்ஸில் இருக்குது. செட்டிங்ஸில் மற்ற ஃபீச்சர்ஸ் என்னெல்லாம் இருக்குன்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம். மியூசிக் வந்து ஃபோனில் இருக்கிறது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கிளாக் இருக்குது. இங்கே வந்து கிளாக்கில் நம்ம வந்து அலார்மு டைம் செட் பண்ணுறது. ஸோ ஸ்டாப் வாட்ச்சு டைமரு எல்லாத்தையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா நாய்ஸ் ஹெல்த் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஆக்டிவிட்டீஸ் ஹார்ட் ரேட்டு ஸ்லீப்பு இதெல்லாத்தையும் வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். நாய்ஸ் பஸ்க்குள்ளே வந்தோன்னா இங்கே வந்து நம்ம ப்ளூடூத் காலிங் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் ஃபோனோட பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டயல் பேட்லேருந்து வந்து நம்ம நம்பர் டயல் பண்ணிவிட்டு இங்கேருந்து கால் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஃபிசிக்கல் பட்டன் எதுக்காக அப்படின்னா மேலே இருக்க பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வாட்சோட மெனுவுக்கு போய்டும். அதே மாதிரி கீழே இருக்க பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஆக்டிவிட்டி மோட்ஸ் நல்லா இருக்கும். அதுக்கு டேரெக்டாக நம்ம போயிடுவோம். ஸோ குயிக்காக வந்து நம்ம ஆக்டிவிட்டி மோடு வந்து எனேபிள் பண்ணுறதுக்காக அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் வந்து எவால்வ் 3 யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றது வந்து மறக்காமல் கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்சோட டிஸ்பிளேன்னு வந்து 1.43 இன்ச் கொண்டு ஒரு அமோலட் டிஸ்பிளே யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ரியல் வேர்ல்டில் நம்ம பார்க்கும்போது வந்து கேலக்ஸி வாட்ச் 4ஓட டயல் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ ஒரு பெரிய டிஸ்பிளே பட் ரவுண்ட் டயலாக கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வந்து நல்லா வைப்ரண்ட்டாக எடுத்து கொடுக்கு. முக்கியமாக வந்து பிளாக்ஸ் நல்லா பியூராக இருக்குது. ஸோ இதனாலே வந்து ஒரு நல்ல இம்மென்ஸான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. ப்ளஸ் வந்து அவுட்டோர்லேயுமே வந்து நம்மளால் தாராளமாக யூஸ் பண்ண முடியுது. ஏன்னா ஒரு 500 nits வரைக்கும் பீக் பிரைட்னஸ் சப்போர்ட் வந்து இவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ வாட்சை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வாட்ச் ஃபேஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ஆப்லேருந்து வந்து மல்டிபிள் வாட்ச் ஃபேஸஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவையான வாட்ச் ஃபேஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்த்தோன்னா ஒரு 300 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மேக்ஸிமம் ஒரு 1.5 hours வரைக்கும் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அண்ட் நாய்ஸ் ஹெல்த்துக்குள்ளே போய் பார்த்தோன்னா நம்ம என்னெல்லாம் ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோன்றது நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஹார்ட் ரேட் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குது, ஆவரேஜாக எவ்வளோ இருக்குது, மினிமம் எவ்வளோ போயிருக்குன்ற மாதிரி வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம வாட்ச்லேயே பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கண்டினியூஸாக வியர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா டேட் வைஸ் வந்து நம்ம ஆப்பில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஆப்குள்ளே வந்தோம்னா டேட்டா வந்து டீட்டெயில்டாக இருக்கும். ஸ்டெப் எவ்வளோ நடந்திருக்கும் அப்படின்றத வந்து நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம். டேட் வைஸ், வீக் வைஸ், மந்த் வைஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் நடந்திருக்குன்ற மாதிரி அந்த ஓவரால் டிஸ்டன்ஸ் கவர்டு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து இன்பில்ட்டாக வந்து ஜிபிஎஸ் இல்லை. இன்றைக்கான கேலரி வந்து நம்ம எவ்வளோ பர்ன் பண்ணியிருக்கோம் அதை பார்த்துக்கலாம். ஹார்ட் ரேட் சென்சாரோட அக்யூரேசியுமே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஸ்லீப் ட்ராக்கிங் வந்து நல்லாவே இருக்குது. ஸ்லீப் ட்ராக்கிங் இவங்க ப்ரெசென்ட் பண்ணுற டேட்டா வந்து சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ நேரம் முழிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலாக வந்து டைம் காட்டுது. ஒரு 27 minutes வந்து முழிச்சிருக்கோம் நடுவில். அதுக்கப்புறமா வந்து லைட் ஸ்லீப் எவ்வளோ நேரம், டீப் ஸ்லீப் எவ்வளோ நேரம், ப்ளஸ் வந்து இவங்க ஸ்லீப்க்கு வந்து ஒரு குவாலிட்டி ஸ்கோர் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பெட்டராக தூங்குறதுக்காக வந்து இந்த ஸ்கோர் நமக்கு ஹெல்ப் ஆகும். காஃபி கட் டவுன் பண்ணணுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்களே வந்து மைனர் டிப்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த ஆப்லேயே வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வந்து ஸ்லீப் எதுக்காக இம்பார்ட்டண்ட் அப்படின்ற மாதிரி முக்கியமான விஷயம் சில ஆர்டிகல்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கேருந்து வந்து படித்து பார்த்துக்கலாம். SpO2 வந்து மெஷர் பண்ணிக்கலாம் நம்ம. பட் இதெல்லாமே வந்து மெடிக்கல் எக்யூப்மெண்ட் கிடையாது. நீங்கள் வந்து இதை ரெஃபரன்ஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ரெஸ் மானிட்டர் சப்போர்ட் இருக்குது. ஸ்ட்ரெஸ் வந்து நம்ம எவ்வளோ இருக்குது அப்படின்ற வந்து வாட்ச் நம்ம வியர் பண்ணியிருக்கப்போ வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து நம்ம வாட்ச் வியர் பண்ணியிருக்கப்போ அந்த டேட்டா தான் இது. ஸோ ஃபோனில் ப்ளூடூத் வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா வாட்சோட பேர் பண்ணதுக்கப்புறமா இந்த டேட்டா எல்லாத்தையுமே வந்து நம்ம சிங்க் பண்ணிக்கலாம். சிங்கிங் மேலேருந்து கீழே புல் டவுன் பண்ணாலே போதும், சிங்கிங் யுவர் டேட்டான்னு வந்துடும். மை டிவைஸ்க்குள்ளே போய் பார்த்தோன்னா வாட்ச் கனெக்டடில் இருந்தால் கனெக்டட்னு காட்டும் நமக்கு. அண்ட் இந்த வாட்ச் இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம பார்த்தோன்னா 3500 rupeesக்கு வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க. மல்டிபிள் கலர்ஸ் வந்து இவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. இப்போதைக்கு நம்ம பார்த்தோன்னா ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த பிளாக் கலர் வேரியன்ட் இருக்குது. இது வந்து ப்ளூடூத் 5.3 பவர் பண்ணியிருக்காங்க. ட்ரூசிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கனெக்டிவிட்டி வந்து பெட்டராக இருக்குன்றாங்க. பட் இது வரைக்குமே வந்து கனெக்டிவிட்டி இஷ்யூஸ் நான் ஃபேஸ் பண்ணதில்லை. அதுவும் இல்லாமல் வந்து ஒரு பெட்டர் சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பவர் கன்சப்ஷன் வந்து கம்மியாக இருக்குன்றாங்க. பட் பேட்டரி லைஃப் வந்து நல்ல இம்ப்ரெசிவாக இருக்குது. வாட்ச் கையில் கட்டிகிட்டு இருக்கும் போதே வந்து ஸ்டெப் கவுண்ட்டு, ஹார்ட் ரேட்டு இது எல்லாத்தையும் வந்து அந்த மாதிரி ஒரு லைட் யூஸ் பண்ணாலே 10+ days வரும்.
ஸோ ஆக்டிவிட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக யூஸ் பண்ணாலுமே வந்து ஈஸியாக 5 to 7 days வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் என்னென்னா அந்த ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே ப்ளஸ் வந்து அந்த ப்ளூடூத் காலிங் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணும்போது பேட்டரி வந்து யூசர் டு யூசர் டிஃபர் ஆகும். ப்ளஸ் அந்த டைமில் வந்து கொஞ்சம் அதிகமாக ட்ரெயின் ஆகும். ஸோ இனிஷியலாக லான்ச் ஆஃபராக வந்து 3,999க்கு லான்ச் பண்ணாங்க. பட் இப்போது ஃப்ளிப்கார்ட்டில் சேல் போயிட்டு இருக்கிறதுனால 3,499 வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாய்ஸோட வெப்சைட்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் நாய்ஸ் ஆப் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ஆப்லேயே வந்து எக்ஸ்ப்ளோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஷாப்னு இருக்கும். இந்த ஷாப்புக்குள்ளே போய்ட்டு வந்து நம்ம ஸ்மார்ட் வாட்சஸ் மற்ற எதாவது பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆப்பில் இருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் வந்து எனேபிள் பண்ணி தராங்க. டிஸ்பிளேயோட ஸ்பெக்கு பார்த்து வந்து நீங்கள் டிசைட் பண்ண வேணாம். ஏன்னா 1.43 inch AMOLED டிஸ்பிளே அப்படின்றப்போ உங்களுக்கு டிஸ்பிளே சைஸ் கொஞ்சம் குட்டியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி சில பேருக்கு டவுட் இருக்கும். பட் ஒரு பெரிய டிஸ்பிளே இது கையில் கட்டும்போதே ஒரு பெரிய வாட்ச் இருக்கிற ஃபீல் தான் இருக்கும். ஜென்ரலாக என்னோட கைக்கு பார்த்தோன்னா செட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. டயல் கொஞ்சம் பெருசு. பட் அதுவே வந்து உங்களுக்கு கை ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா வாட்ச் வந்து தனியாக தெரியும். பட் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த ஸ்ட்ராப்போட ஹோல்ஸ் வந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கை சின்னதாக இருக்கவங்களுக்கும் வந்து ஸ்ட்ராப் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் என்னென்ன வாட்ச் டயல் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது வந்து பார்த்துக்கோங்க. அண்டு ஸ்ட்ராப் குவாலிட்டியுமே வந்து நல்லா இருக்குது. ஓவர் நைட்டு கம்ப்ளீட்டாக வந்து வியர் பண்ணியிருந்தேன், எந்த ஒரு இச்சினஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா சாஃப்டாக ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, அது வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓவரால் வாட்ச் வெயிட் வந்து ரொம்ப ஹெவியாக இல்லை. ஸோ அந்த விஷயத்துலையுமே வந்து கண்டிப்பாக நாய்ஸ் வந்து நம்ம பாராட்டலாம். ஸோ 3,500 இப்போ செல் பண்ணுறாங்க. நார்மல் ரெகுலர் ப்ரைஸ் வந்து 5,000 rupees அப்படின்றாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு AMOLED டிஸ்பிளே, ப்ளூடூத் காலிங் இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸோட ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ப்ளஸ் ரவுண்ட் டயலில் முக்கியமாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வாட்ச் வந்து இப்போ ஆஃபர் டைமில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ஒரு நாய்ஸ்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பிக்காக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாய்ஸ்லேயே வந்து கலர் விஷன் 2 பஸ் அப்படின்ற ஒரு ஸ்கொயர் டயலோட வரும். அது அப்பப்போ ஆஃபரில் வந்து 3,000 இல்லை 2,800க்கும் வந்துட்டுருக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து ஸ்கொயர் டயலோட ஒரு AMOLED டிஸ்பிளே ப்ளஸ் காலிங் வாட்ச் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா விஷன் 2 பஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாய்ஸ் வாட்சஸ் நான் யூஸ் பண்ண வரைக்குமே வந்து நல்லா ப்ராமிசிங்காக இருந்திருக்கு. கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு வர்த்தான ஃபீச்சர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது நமக்கு. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.